அதுக்காகவே வெப்சைட்லாம் க்ரியேட் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் இப்போ எனக்கு இப்போ இது எடுத்து 20 நாள் தான் ஆச்சு. என்ன ஒன்றும் மூவ்மெண்ட்டே இல்லையா? முதல்ல சொன்னாங்க வண்டி சரவண சொன்னாப்ல வண்டி இருக்குண்ணே சார். ஓகே வீடியோ ஓகே சார். இந்த வீடியோ இன்னைக்கு அப்லோட் பண்ணிடுவோம். லோட் பண்ணுறது அன்லோட் பண்ணுறது வெட்டிங் இல்லை. ஆமாம் சார். ஃபஸ்ட்டு லோட் பண்ணுறது. ஆமாம் சார், அப்படி தான் சொல்லுங்கள்.